இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. ஜீவா என்ற இளைஞன் தனது திறமையான சகலகலா வித்தைகள் மூலம் வீழ்த்தி வெற்றி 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 சாதனை படைத்துள்ளார். ஜீவாவின் சிலம்பாட்டத்தை பார்த்து ஊரே சும்மா அசந்து நின்றது. முதல் பரிசு 2 லட்சத்தை ஜீவா தட்டிச் சென்றார். ஒரே நாளில் மதுரையின் ஹீரோ ஆகிவிட்டார் ஜீவா. இந்த சாதனைக்கும் வெற்றிக்கும் காரணம் யாரு? நீதானே. உனக்காக தானே போட்டியில கலந்துக்கிட்டேன். அப்ப என் வெற்றிக்கு பின்னாடி நீதானே இருக்க. எங்க அம்மா சொல்லும், உனக்குன்னு ஒருத்தி வந்தா உன் வாழ்க்கை மாறிடும்னு. ஆனா நீ வந்த ஒரே வாரத்துல என்னைய ஜெயிக்க வச்சு சும்மா ஃபேமஸ் ஆகிட்டல்ல. நீ வேற லெவல் மீனாட்சி. இந்த பாரு. ஓ, எனக்கு முன்னாடியே நீ படிச்சிட்டியா? என்னடா ரியாக்ஷனை காணமேன்னு பார்த்தேன். சூப்பர் மீனாட்சி. பாதியை நீ படிச்சிட்ட, மீதியை நான் படிக்கிறேன். ஓ, இன்னும் புகழ்ந்து இருக்காங்களா? படி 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 கேப்போம். ஜீவா என்கிற இளைஞருக்கும் சிலம்பவாதியார் காளியப்பனுக்கும் நடந்த சிலம்ப போட்டியில் படி. முன் அனுபவம் இல்லாத ஜீவா அடித்ததில் காளியப்பன் கண்களில் பலமாக அடிபட்டுள்ளது. அவருக்கு கண் பார்வை போய்விட வாய்ப்புள்ளது என்ற அச்சத்தை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஐயோ, இதெல்லாம் எனக்கு தெரியாது மீனாட்சி. என்ன ஒருத்தரோட பார்வையே போக போது அது உனக்கு வெற்றி சாதனை இல்ல? அப்படி ஒரு சந்தோஷம் வேணும்லாம் எதுவும் இல்ல. போட்டியில தெரியாமலாம் இல்ல, நீ தெரிஞ்சே பண்ணிருக்க. இல்ல மீனாட்சி, உனக்கு நீ நினைச்சது நடக்கணும். மத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் கவலை இல்ல. கழுத்துல திருட்டுத்தனமா தாலி கட்டினவன் தானே நீ. மீனாட்சி, என் சொந்த காசுல உனக்கு தாலி வாங்கணும்னு நினைச்சேன். அது தப்பா? ஒருத்தரோட கண் பார்வையை பறிச்சு எனக்கு தாலி வாங்கி போடுவியா? உன் ரத்தத்திலேயே வயலன்ஸ் தான் இருக்கு. இந்த தாலிய பாக்குறப்ப அடிப்பட்ட ஆளோட ஞாபகம் தான் வருது. கேரு, நான் என்னமோ வேணும்னு அடிச்ச மாதிரி பேசுற. ஆட்டத்துல 1-2 அடி படதான் செய்யும். எனக்கும் நிறைய அடிபட்டு மீனாட்சி. எவ்வளவு அடிபட்டாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. சொந்த காசுல உனக்கு தாலி வாங்கணும்னு நினைச்சது தப்பா? நான் நியாயமா தானே ஜெயிச்சேன். வேர்வை சிந்தி உழைக்கிற காசுதான் நியாயமா இருக்கும். இது இன்னொருத்தரோட ரத்தத்துல வந்த காசு, பாவ பணம். உன் பாவத்தை நான் கழுத்துல மாட்டிருக்கேன். தயவு செஞ்சு எனக்காக எதுவுமே பண்ணாத. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.